எங்க ஏரியால இருக்கிற வடக்கு நண்பி ஒருத்தவங்க இந்த ரெசிபியை கத்து கொடுத்தாங்க. அப்பத்திலிருந்து நான் எப்ப சிக்கன் எடுத்தாலும் இப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். செம்ம டிஃப்ரெண்டாவும் டேஸ்டாவும் இருந்துச்சு. ஒடிசாவோட ஸ்பெஷல் டிஷ்ஷா இது. ஊற வச்ச சிக்கனை கொஞ்சமா எண்ணெயில வதக்கி உப்பு தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி கொஞ்சமா தண்ணி ஊத்தி இந்த பதத்துக்கு வந்ததும் அப்படியே வச்சிடுங்க. கடாயில தளம்ப மிஸ்டர் கோல்டோட 100% கிரவுண்ட் ஆயில் ஊத்திட்டு பூண்டு செவக்க வறுத்துட்டு காஷ்மீரி சில்லி பொரிச்சு கருவேப்பிலை வறுத்து வெங்காயம் பொரிச்சு பச்சை மிளகாய் வறுத்து இந்த ரெசிபியோட ஸ்பெஷலு முழுக்க எண்ணெயில செய்யறது. இதுக்காக தான் நான் மிஸ்டர் கோல்ட் கிரவுண்ட் ஆயில் யூஸ் பண்ணேன். எண்ணெய் கம்மியா தான் பிடிக்கும், டேஸ்டும் எடுத்து கொடுக்கும். ஒரு துளி கூட எலும்பு இல்லாம வெந்த சிக்கனை பிச்சு வச்சிடுங்க. மிஸ்டர் கோல்ட் கிரவுண்ட் ஆயில் வாங்க இன்னொரு முக்கியமான காரணம், இந்த 350 ரூபாய் மதிப்புள்ள டிஃபன் பாக்ஸ் ஃப்ரீயா கொடுக்கறது. எண்ணெயில பொரிச்ச எல்லா பொருளையும் நொறுக்கிட்டு வறுத்து பிச்சு வச்ச கோழில போட்டுட்டு உப்பு வெங்காயம் மல்லி எலுமிச்சை சாறு போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா உருண்டை பிடிச்சிடுங்க. சுட சோத்த வாழை இலையில போட்டு அது மேல உருட்டுனதை வச்சு கொஞ்சமா அப்படியே சாப்பிட்டு பார்த்தா அமிர்தங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.